அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி ராஜ்குமார். வெல்கம் பேக் டு லைஃப் ஆஃப் நந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து எப்படி நம்ம டீப் க்ளீன் பண்ணுறது, அதே மாதிரி அந்த ஸ்மெல் வரும் ஃப்ரிட்ஜ்லேருந்து ஒரு மாதிரி, அந்த மாதிரி ஸ்மெல் இல்லாமல் எப்படி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நல்லா க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா 1 மந்த் ஆகுது க்ளீன் பண்ணி. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்கு நிறையவே தான் இருக்குது. இந்த சைட் பார்த்திங்கன்னா டோரில் பார்த்திங்கன்னா ஒரு ரப்பர் இருக்கும். இதுதான் வந்து க்ளீன் பண்ணுறதே ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். இதை வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இப்போ காலையில் க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படின்னா நைட்டே வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த ஃப்ரீசரில் ஏதாவது ஐஸ் கட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அது ஃபுல்லாக வந்து கிளியர் ஆகிடும். உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு லிக்விட் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இதில் பார்த்திங்கன்னா வினிகர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா நீங்கள் லெமன் ஜூஸ் கூட ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். வினிகர் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். வினிகர் எடுத்துகிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வெதுவெதுப்பான தண்ணி இருந்தால் எடுத்துக்கோங்க. சுடு தண்ணி வேணால் கொஞ்சம் வெதுவெதுன்னு இருக்க மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு ரெண்டையும் வந்து கலந்துக்கலாம். இது ரெண்டுமே போதும். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்மெல் நல்லா இருக்கணும், அதே மாதிரி கொஞ்சம் நல்லா அழுக்கு போகணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக வந்து கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு வந்து இதுக்குள்ளே விட்டுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து அழுக்கும் போகும், அதே மாதிரி ஸ்மெல் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட க்ளீனிங் லிக்விட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படி ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து காட்டன் துணியில் வச்சு கூட தொடச்சி அதுக்கப்புறம் அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து எங்கெங்கே அழுக்கு இருக்கோ எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா தொடச்சிங்க அப்படின்னா அழுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக வந்துடும். அதே மாதிரி இந்த சைட்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அழுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி தண்ணி வெளியே போகிறதுக்கு ஒரு இடம் இருக்கும், அதுலேயும் பார்த்திங்கன்னா அழுக்கு வந்து நிறையா இருக்கும். நல்லா வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம ஏற்கனவே ஷாம்பு போட்டிருக்கனால ஸ்மெல் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி அழுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ளீன் ஆகும். இப்போ ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. ஊற விட்டதுக்கப்புறமா நல்ல ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதாவது நல்லா வந்து ஈரத்தெல்லாம் உறிஞ்சிற மாதிரி ஒரு துணி எடுத்துக்கோங்க. அதை வச்சு இந்த மாதிரி தொடச்சிங்க அப்படின்னாலே அழுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். துடைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் டைம் ஆகும், ரொம்ப நேரம் கூட ஆகாது. நல்லா வந்து அழுக்கு போயிடும். அதே மாதிரி இந்த சைட்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா அழுக்கு வந்து நிறையா இருக்கும். அதை வந்து நம்ம ப்ரஷ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணலாம். காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதை இன்னொரு டைம் தண்ணியில் ஒரு டைம் அலசிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா திரும்ப அழுக்கு வந்து வந்துகிட்டே இருக்காது. பாருங்கள் அந்த துணியில் எந்த அளவுக்கு வந்து அழுக்கு நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து கஷ்டப்படவே வேணாம், ரொம்ப ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த சைட்ஸில் நான் சொன்ன மாதிரி ப்ரஷ், இந்த மாதிரி பழைய டூத் ப்ரஷ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. டூத் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னாலே அழுக்கு வந்து நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதில் வந்து அந்த துணியை வச்சு தொடச்சிங்க அப்படின்னா அந்த சைட்ஸ் எல்லாம் வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். டூத் ப்ரஷ் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த பாத்திரம் கழுவுறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா, க்ரீன் கலர் ஸ்பாஞ்ச், அதை வச்சு கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இதுவே பார்த்தீங்கன்னா பேபி ப்ரஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் வந்து ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி எல்லா சைட்ஸையும் க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வந்து வெளியே போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரீசருக்கு கீழே வந்து ஒரு பாக்ஸ் இருக்கும், அதுக்கு கீழே ஒரு ஹோல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே இதை வச்சு க்ளீன் பண்ணலாம். அதே மாதிரி கீழே இருக்கிற ட்ரேலையும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா அழுக்கெல்லாம் வந்து நல்லா பளிச்சுன்னு போயிடும். அதே மாதிரி ஒரு சிலர் வீட்டிலலாம் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னாலே ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி இந்த வீடியோலேயே வந்து ஒரு டிப் கொடுத்துருக்கேன். அதையும் வந்து ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிய வரும். இப்போ ப்ரஷ்ஷை வச்சு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு இதை அந்த காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சிங்க அப்படின்னா அழுக்கு வந்து நல்லா க்ளீனாக வந்து போயிடும். ரொம்ப வந்து நீங்கள் அழுத்தம் கொடுக்கக்கூட தேவையில்லை. அதே மாதிரி இந்த தண்ணி வெளியில் போகிறதுக்கு வந்து ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்களே, அதுலேயும் வந்து இந்த ப்ரஷ்ஷை வச்சு நல்லா நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த அழுக்கு வந்து நல்லா போயிடும். சில டைம் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வந்து ஒரு அழுக்கு மாதிரி உள்ளே தங்கியிருக்கும் அந்த ஹோலில். அது ஏதாவது வந்துட்டு உங்கள்கிட்ட ஏதாவது குச்சி மாதிரி இருந்துச்சுன்னா அதை வச்சு எடுத்திங்கன்னா கூட அது கரெக்டாக வந்துடும். துணியை வச்சு தொடச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து க்ளீனாக ஈஸியாக வருதுன்னு சொல்லி. உங்களுக்கு இன்னும் நிறைய வந்து அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு டைம் நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து வந்துடும். இப்போ பாருங்கள் ஃப்ரிட்ஜை வந்து ஓரளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த சைட்ஸ்லேயே வந்து நல்லா தொடச்சிக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த துணியை வந்து நல்லா அலசிட்டு தொடச்சிங்க அப்படின்னா திரும்ப அழுக்கு வந்து அந்த இதில் ஒட்டிக்கிட்டே இருக்காது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து டோர் இருக்குது. இது ரெண்டையும் க்ளீன் பண்ணணும். இப்போ நான் பார்த்திங்கன்னா நைட்டே வந்து ஆஃப் பண்ணியிருந்தேன். அதனால் ஃப்ரீசரில் வந்து ஐஸ் கட்டி எதுவுமே வந்து இல்லை. இதுலேயும் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃப்ரீசருக்கு அடியிலேயே வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரீசரை நல்லா தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரீசரோட அந்த டோரையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் இதையும் வந்து அந்த ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா அழுக்கு எல்லாமே வந்து நல்லா க்ளீனாகி வந்துடும். இது வந்து ஊறணும்னு கூட அவசியம் இல்லை, ஏன்னா இதில் ஏற்கனவே ஐஸ் கட்டி இருக்கனால கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதில் அழுக்கு வந்து நல்லா ஈஸியாக வந்து க்ளீனாகி வந்துடும்.
நெக்ஸ்ட் இந்த ஃப்ரீசரோட டோரை வந்து நல்லா வந்து தொடச்சிக்கலாம். அதில் இருக்க லைட் எல்லாத்தையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரீசருக்கு அடியில் ஒரு இடம் இருக்கும், அதையும் வந்து நல்லா துணியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த டோரில் பார்த்திங்கன்னா இந்த ரப்பர் இருக்குல்ல, இதில் பார்த்திங்கன்னா அழுக்கு நிறையா இருக்கும். இதுதான் க்ளீன் பண்ணுறது வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம டூத் ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணோம் அப்படின்னாலே வந்து நல்லா சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். இப்போ நான் அந்த ஸ்ப்ரே பாட்டில் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் வந்து ஃபுட் கலர் ஏதோ கொட்டியிருக்கு, அதனால் அந்த அழுக்கு வந்து அந்த மாதிரி தெரியுது. இப்போ நல்லா வந்து சைட்ஸில் எல்லா இடத்துலையுமே நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் டூத் ப்ரஷ்ஷை வச்சு அதை நல்லா பாருங்கள், ரொம்ப அழுத்தம் கொடுக்கல, லைட்டாக தேய்ச்சோம் அப்படின்னாலே அந்த அழுக்கு வந்து நல்லா வந்து வந்துடும். உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம துணியிலலாம் வந்து தொடச்சோம் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து அழுக்கு வந்து நல்லா வராது. டூத் ப்ரஷ்ஷை வச்சு 4 கார்னர்லேயுமே நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து இந்த ரப்பரை க்ளீன் பண்ணிடலாம். காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா அந்த அழுக்கு வந்து நல்லா வந்துடும். அதேமாரி சைடில் நம்ம ட்ரே சோப் போலையும் அதுலேயே வந்து இதே மெத்தட்லேயே ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அப்புறமா காட்டன் துணி வச்சு தொடச்சோம் அப்படின்னா அழுக்கு நல்லா போயிடும். இப்போ பாருங்கள், துணியை வச்சு தொடச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு வந்து அழுக்கு வந்து நல்லா க்ளீன் ஆகுது பாருங்கள். இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா வாங்கி 9 வருஷம் ஆகுது, அதனால் கொஞ்சம் பார்க்க வந்து இந்த மாதிரி அழுக்கு நிறையா இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியலாம். நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இந்த சைட்ஸையும் க்ளீன் பண்ணியாச்சு, அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு உள்ளேயும் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வந்து நான் கழுவி பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து வெயிலில் நல்லா அதுக்குள்ளே இருக்க ட்ரேஸ்லாம் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அந்த ட்ரேஸ் எல்லாத்தையுமே வந்து இதில் வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், ஃப்ரிட்ஜை வந்து செலவே இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு எவ்வளோ நீட்டாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். ஃப்ரிட்ஜில் இதுக்கு மேலே வந்து ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன பிளாஸ்டிக் பவுல் எடுத்திருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ஒருவேளை பேக்கிங் சோடா இல்லை அப்படின்னா அந்த சமையல் சோடாலாம் இருக்கும் இல்லையா, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆப்ப சோடா யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சமாக வந்து அந்த பவுலில் எடுத்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா இந்த கறித்துண்டு, அடுப்புலாம் எரிப்போம் இல்லையா கறித்துண்டு, அது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் கறித்துண்டு போட்டுக்கிறேன். இந்த கறித்துண்டு கூடயே பார்த்திங்கன்னா உங்ககிட்ட ஏதாவது எசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் இதில் ஊற்றி வைக்கலாம். நான் இன்றைக்கி எசன்ஸ்லாம் எதுவும் ஊற்றலை, இதை வந்து அப்படியே வச்சுக்கலாம். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஏதாவது பேட் ஸ்மெல்லு வந்து இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். உங்களோட ஃப்ரிட்ஜில் வந்து எந்த விதமான ஸ்மெல்லுமே இல்லாமல் இதை பார்த்துக்கும். இதை வந்து ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம், நீங்கள் எந்த இடத்துல வேணால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.